மாவு தின்னா குடிச்சு வயிறு புடுன்னு சொல்லிட்டு கழுவிட்டு வரலான்னு போனேன். தண்ணி வாய்க்காலும் தண்ணி வரல, கரட வாய்க்காலும் தண்ணி வரல, போன வாய்க்காலும் தண்ணி வரல. கடைசியில டெமட்ட பாக்கல போய் கழுவிட்டு வந்தானே. ஆனா கரும்பு குடிச்சுனாய நீ கழிக்கிறது தண்ணி இல்லையா? நான் துணி துவைச்ச அதுதான் துணி இந்த நாத்தனாருதா. கரும்பம் பிடிச்ச இளவ கருவாப்பாயில சனி பிடிச்சவன போய் போய் அதுல துவைப்ப டிப்பர் வாயா. ஐயோ என் சேலெல்லாம் நாத்த நாரி போய் கிடக்குமே. அண்ணே இந்த கோமணத்தை கொஞ்சோண்டு அவன் வேட்டி தூக்குனது பாது பயந்துட்டு அழகு மண்மத குஞ்சு அதெல்லாம் நான் பாக்கல போயா. அண்ணே இந்த கோமணத்தை சோப்போடு கழுவி கொடுனே. கருமம் என்னடா இந்த நாத்தனாருது? இந்த கோமணத்தை இந்த ஏரியில துவைச்சுன்னா இந்த ஏரி தண்ணியே நான் தான் பிடிச்சி போயிடா. ஓடுறேன் வள்ளி, நீயாவது சர்பெக்சல் போட்டு துவைச்சு கூட. வெங்காயம் கரும்பு பிடிச்சவன போனா நாத்த நாருது. இது துவைக்க முடியாது. அதை கொண்டு போய் தீ வச்சு கொளுத்து அதையும் சேர்த்து கொளுத்து போய் தாயா. வள்ளி, இந்த கோமணம் பத்தி உனக்கு தெரியாது. இந்த கோமணா யாராவது கட்டினா தெரியுமா? யார் யார் கட்டினா? எங்க ஓனர் பெரியப்பா கட்டியிருந்தாரு, எங்க கரிகடக்கார பெரியப்பா கட்டியிருந்தாரு, அப்புறம் எங்க அப்பா கட்டியிருந்தாரு, இப்ப நான் கட்டியிருக்கிறேன். அது அனில் அம்பானி கூட இந்த கோமணத்தை கேட்டாரு, கொடுக்க மாட்டேன்ட்டேன். ஆனா இந்த கோமணத்தை அவுத்துதான். ஆமா, இவன் வம்சமே விருத்தியாச்சு. ஏடா இந்த நாட்டை முடிச்சு கோமணத்தை வேற என்ன அடிச்சு இனிமேல் இந்த கோமணத்தை கொண்டு வந்து துவைக்க சொன்ன மூளை முடிச்சு முடிச்சாடா வந்துருக்கு. நேரமே தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியலையே. இப்போ துணிலாம் நாரி மாத்த இருக்குவேன். ஏயா ஆரிவாயா வாய பொழுது பாத்துட்டு சொல்ல மாட்டேங்களா? நான் என்ன சொல்லி பண்றது? அந்த கரும்பு